வணக்கம் மக்களே, என் பேர் வெங்கடேஷ். நான் வந்து இங்கே நெதர்லாண்ட்ஸ் இதில் வேலை செய்கிறேன். நான் வந்து இங்கே யூரோப் வந்து 6 வருஷம் ஆயிடுச்சு. ஆம், ஆஹ், நான் வந்து இங்கே மாஸ்டர்ஸ் டிகிரி க்கு வந்தேன். அப்புறம் நெதர்லாண்ட்ஸ் வந்து நான் இன்ஜினியராக வேலை செய்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே ப்ராகில் செக் ரிப்பப்ளிக் கேபிட்டலில் ஒரு ஸ்டட்டரிங் வீக்கெண்டுக்கான இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து இங்கே இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இப்படியே வாங்க நீங்கள்.